ஹாய், இதான் அவங்க குட்டி சேட்ட பையன் லியோ பாய். அவன் பாட்டுக்கு விளையாண்டுக்கிட்டு இருக்கான். நோ ஸ்ட்ரெஸ், நோ ரஷ், ஜஸ்ட் லிவிங் இன் த மூமெண்ட். அவனை பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது சந்தோஷங்கிறது பெரிய விஷயத்துல இருந்து தான் வரணும்லாம் இல்லை. சில டைம் இட் இஸ் இன் த ஸ்மாலஸ்ட் திங்ஸ். அ கப் ஆஃப் சாயா இருக்கலாம், அ குவைட் கார்னர், அ கம்ஃபி பிளேஸ். இந்த ஃபாஸ்ட் மூவிங் வேர்ல்ட்ல Leo shows us it's okay to slow down, to pause and just to be ourselves. ஏன்னா வாழ்க்கைங்கிறது இட்ஸ் நாட் ஆல்வேஸ் அபவுட் கோல்ஸ் அண்ட் டெட்லைன்ஸ். நம்மளுக்கு கிடைக்கிற குட்டி குட்டி திங்ஸில் என்ஜாய் பண்ணுறதுலையும் இருக்குது. அதனால பி லைக் லியோ, ஓகே? நீங்களும் லியோ மாதிரி குட்டி குட்டி விஷயத்தை என்ஜாய் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். கீப் லவ்விங், கீப் க்ரோயிங். பை ஃபார் நவ்.